ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரமணி கிரியேட்டிவ். இன்றைக்கி எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்றைக்கி நம்ம நண்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நண்டு கால். நான் நண்டு க்ளீன் பண்ணும்போது இந்த காலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். சரி, ரசம் வச்சு கொடுக்கலான்னு. குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருக்கு. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, மல்லித்தழை, தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, எண்ணெய், நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இதை நண்டை காலெல்லாம் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை உரலில் அம்மியில் ஒன்று இதை நல்லா நைஸாக இல்லாமல் ஒன்றும் பாதியாக இடிச்சுக்கோங்க. இல்லையா மிக்ஸி ஜாரில் போட்டு இடிச்சுக்கோங்க. நான் இப்போ மிக்ஸி ஜாரில் தான் போட்டு இடிச்சிருக்கேன். நான் மண் சட்டியில் தான் நண்டு ரசம் வைக்க போகிறேன். எப்போயுமே நான் மண் சட்டியில் தான் யூஸ் பண்ணுவேன் எல்லாமே. அதுக்கு முன்னாடி ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க, சின்ன மிக்ஸி ஜாரை. அதில் அந்த பூண்டு பல், வெங்காயம் ரெண்டுத்தையும் போட்டு ஒன்றும் பாதியாக அடித்து வச்சுக்கோங்க. இது எப்படி பண்ணுவாங்கன்னா, இது இடித்து வைப்பாங்கள்ல, அது மாதிரி இந்த ரசம் அது மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். பாருங்கள், நான் இடித்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த சட்டியில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. மண் சட்டியில் எப்பயுமே மண் சட்டி நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் மண் சட்டியிலே ட்ரை பண்ணுங்கள். கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க தாளிக்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, 2 வரமிளகா தாளிச்சாச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல பூண்டையும் வெங்காயத்தையும், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே ஜாரில் நம்ம 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையுமே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா இதை வதக்கிக்கோங்க. இப்படி இடித்து வச்சோம்னா இந்த காட்டம் அந்த ரசத்தில் இறங்கும். இந்த தக்காளியுமே நல்லா அரைச்சி இதில் எடுத்து ஊற்றிக்கோங்க. நான் கரைக்கலை, நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன், அதனால் இப்படியே பண்ணுங்கள். இப்போ இந்த வதக்கியாச்சு. இதில் அந்த தக்காளி எடுத்து ஊற்றிடலாம். இந்த பாருங்க, நான் ஊற்றிட்டேன். இதை நல்லா வதக்கிட்டு இதில் நம்ம தண்ணி கொஞ்சோண்டு சேர்க்க போகிறோம். ஏன் தண்ணி சேர்க்குறோம்னா, இந்த வதக்கி அந்த இது நல்லா வதங்கி அந்த வாசனைலாம் போகிறதுக்காண்டி அந்த தண்ணி சேர்க்குறோம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த பாருங்க, அது கொதிக்கட்டுன்ட்டு வச்சுருக்கேன். இது மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, அது நல்லா கொதிக்கட்டும்னு கொதிக்க வச்சுட்டு, அதில் நம்ம நண்டு இடித்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். இது எதுக்கு நான் பண்ணுறேன்னா, என் குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு. நெஞ்சு சளி ப்ளஸ் ரன்னிங் நோஸாக இருக்குது. இந்த பனிக்காலத்தில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். அதனால தான் இந்த நண்டு ரசம் வச்சு கொடுக்கலான்ட்டு நான் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். அதை தான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன் உங்களுக்கு. இதில் 2 ஸ்பூன் மிளகும் சீரகமும் நான் நுணுக்கி வச்சுருக்கேன். எப்போயுமே நான் மிளகு சீரகம் வீட்டிலே நுணுக்கி வச்சுப்பேன், கடையிலலாம் நான் வாங்குறதில்ல. அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட கூட தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்கும் ரசம் மாதிரி. இடித்து வச்ச அந்த நண்டு காலையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். இடித்து வச்ச அந்த நண்டு காலையும் நான் அதில் சேர்த்துட்றேன். எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் இது கொதிக்கிறதுக்குள்ளேயும் இது சூடான சாதத்தில் இதை போட்டு நல்லா சாப்பிட்லாம். இல்லையா, நல்லா சளி பிடிச்சிருக்கோங்க, என்ன பண்ணுங்கள், இது ஒரு டம்ளர் வச்சு குடிச்சிருங்க. அந்த காலத்துலலாம் நண்டை பார்த்திங்கன்னா நல்லா மென்னே துப்பிடுவாங்க. நான் எக்ஸஸாக அந்த 2 காலை மட்டும் எடுத்து, பெரிய காலை எடுத்து நச்சு போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் நண்டோட அந்த இது லிக்விட் எசன்ஸ் இறங்கணுன்றதுக்காண்டி தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதில் ஒரு அளவு கூட புளி சேர்க்கலை. நீங்கள் இது மாதிரி வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இப்போ இதில் கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டுக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். விஷ் யூ வெல்த்.